R4S கிச்சன். இன்னைக்கு கோழி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் கொடுங்க. சிக்கன் கறி செய்ய தேவையான பொருள்: சிக்கன் ஒரு 1/4 கிலோ, தேங்காய் கொஞ்சம் ஒரு 1/4 மூடி எடுத்து வச்சிருக்கு, 2 தக்காளி, ஒரு வெங்காயம், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, தேங்காய் கூட அரைக்க சோம்பு, குருமிளகு, சீரகம், தனியா பவுட்ரு, மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சள். இப்போ இந்த ஜீராவும் மிளகு சீரகம் போட்டு தேங்காய் கூட அரைச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றி ஒரு பிஞ்ச் பட்டையும் ஏலக்காயும் போட்டு வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். பொன்னிறமாக வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, எல்லா மசாலாவும் போட்டுக்கலாம். எடுத்து வச்ச மசாலா எல்லாம் போட்டு நல்லா எண்ணெயிலே பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா இப்போ பச்சை வாசம் நல்லா போயிடுச்சு. இப்போ தக்காளி மிக்சியில் அடித்து தக்காளி கீரை போட்டுக்கலாம். இது எண்ணெய் பிரிகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போது இந்த அரைச்சி வச்ச தேங்காய் ஊற்றி லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். நல்லா சிக்கன் வெந்தோடனே நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு நல்லா ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். நீங்களும் இந்த குழம்பு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.